ஹாய் ஹலோ குட் ஈவினிங். இன்றைக்கி நான் வெல்கம் டு மை சேனல் வைல்ட் லைஃப் தமிழா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பிளாக் மம்பாங்கிற கொடிய விஷங்கொடிய பாம்பை பக்கத்து பார்க்க போகிறோம். பிளாக் மம்பா அதோட சயின்டிஃபிக் நேம் என்னென்னா டென்ட்ரோஆஸ்பிஸ் பாலிலிபிஸ். பிளாக் மம்பா பற்றி நம்ம என்ன சொல்கிறோம் பார்ப்பேன்னா, பிளாக் மம்பாவோட ஹைட் என்னென்னா 14 அடி. பிளாக் மம்பாவோட கலர்ஸு எல்லாரும் பிளாக் கலர்னு வச்சுக்கிறாங்க. ஆனால் பிளாக் மம்பாவோட உண்மையான கலர் தான் கிரே அண்டு ஃபுல் கிரே ஆர் லைட்டாக பிளாக் கலரில் இருக்கும். அது மட்டும் இல்லை, இதுதான் உலகத்திலேயே 2வது நீளமான பாம்பு. இதுக்கு 14 அடி வரைக்கும் வளரும். பிளாக் மம்பாஸோட ஃபுட் பப் என்னென்னா மவுஸ், ரேட்ஸ் அண்டு மைஸ் இந்த மாதிரி இறைகளாக உண்ணுது. நான் இன்னைக்கு ஒரு லோகோ ஷேர் பண்ணியிருக்கேன், அதை எல்லோரும் பாருங்கள். உங்கள் யாருக்காவது பிளாக் மம்பாஸ் வாழக்கூடிய இடம் தெரியுமா? பிளாக் மம்பாஸ் அதிகமாக சப்சாகரன் ஆஃப்ரிக்காவில் வாழுது. இதுங்களோட ரொம்ப பெரிய எதிரி என்னென்னா அதுதான் மங்கூஸ். அதான் நம்மளுக்கு தெரியும், மங்கூஸ் தான் ரொம்ப பெரிய எதிரி. ஸோ நம்ம இன்னொன்று என்ன பார்க்க போகிறோம்னா பிளாக் மம்பாஸோட விஷம். பிளாக் மம்பாஸோட ஒரு விஷத்தில் நீரோடாக்சிக் என்ற ஒரு விஷம் வச்சுருக்கு. ஓகே, உங்களோட டவுட்ஸ் பற்றி நீங்கள் எங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். ஏதாவது எந்த அனிமல் பற்றி கேட்டாலும் நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிட்ட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கூடவே